ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா எங்களுடைய பஜ்ஜீஸ் அப்டேட், அதுக்கப்புறம் பீட்டா ஃப்ரைஸோட அப்டேட் தான் இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிவ்அவே கான்டெஸ்ட் நாங்கள் கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதனுடைய ப்ரொசீஜர்ஸ், அது எப்படி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் எங்களுடைய பஜ்ஜீஸுடைய கேஜ். ஏற்கனவே இந்த கேஜ் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கும். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த கேஜில் மொத்தம் இப்போதைக்கு 8 பஜ்ஜீஸ் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் நாங்கள் 5 பஜ்ஜீஸ் தான் காட்டியிருப்போம். அதில் ஒரு பஜ்ஜி மட்டும் ஃபீமேலாக இருந்திருக்கும். மேலில் ஒன்று செமி அடல்ட்டு. ஸோ அதனால் 3க்கு மட்டும் நாங்கள் பேர் வாங்கி விட்டுருக்கோம். ஸோ அதில் ஒரு ஃபீமேல் எக் வச்சுருக்கு, எக் லோடடு. அந்த பஜ்ஜி இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த பஜ்ஜி தான் எக் லோட் பண்ணியிருக்கு. அது வயிற்ற பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. தெரியுதா? அந்த முடியை இது பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். அந்த ரெக்கையெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள், அந்த லெக்கு ரெக்கையெல்லாம். ஸோ அந்த பஜ்ஜி தான் எக் இருக்குது. ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா இந்த பஜ்ஜீஸ்க்கெலாம் நாங்கள் ஃபீட் பண்ணுறோம், தென்னை தான் ஃபீட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அதுதான் எக் லோடடு. ஸோ வயிற்றில் எக் இருக்குது. ஆனால் எப்போ எக் லே பண்ணணுன்னு தெரியல, இன்னும் பானைக்குள்ளே போகல. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எப்போது எக் லே பண்ணோம் எங்களுக்கு கிளியராக தெரியல. ஏன்னா நாங்கள் வாங்கிட்டு வரும்போது அது எக் லோடோட தான் இருந்துச்சு, வயிற்றில் எக் இருந்தது. ஸோ அதனுடைய அந்த எக்கு க்ரோத்து வயிறை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு பஜ்ஜீஸ் லவர் இல்லை பஜ்ஜீஸ் நீங்கள் வளர்க்குறீங்க, பஜ்ஜீஸை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா கமெண்டில் கொஞ்சம் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இது எக் லே பண்ணுறதுக்கு என்னென்ன செட்டப் ரெடி பண்ணணும், எதாவது செப்பரேட் பண்ணணுமா, ஸோ அந்த மாதிரி எதாவது சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸோடைய பாத் டைம். பாத்னா நாங்கள் ரொம்ப கம்பல் பண்ணியோ இல்லை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியோலாம் குளிப்பாட்ட மாட்டோம். ஜஸ்ட்டு ஓஸில் பைப்பில் ஓஸை ஃபிக்ஸ் பண்ணி தண்ணியை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுவோம், அதுவே குளிக்கும். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு பஜ்ஜீஸ் எப்படி குளிக்குதுன்றது இந்த வீடியோவில் நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, ஒரு 2-3 பஜ்ஜி தான் ரொம்ப க்யூரியாசிட்டியில் குளிக்கும். அது அந்த குட்டி சிக்கு இருக்குது, அது குளிக்கும். அதுக்கு ரொம்ப க்யூரியாசிட்டி அதிகம், ரொம்ப ஆர்வம் அதிகம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எங்கள் பஜ்ஜீஸை நாங்கள் எப்படி குளிப்பாட்டுறோம் அப்படின்றது உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ தானாக குளிக்கும் பாருங்கள். மேலெல்லாம் ஃபோர்ஸ்லாம் அடிக்க மாட்டேன், ஜஸ்ட்டு கீழே தான் நான் அப்படி ஸ்ப்ரே பண்ணுவேன். அதுதான் பார்ப்போம். வந்ததுன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் பஜ்ஜி பாத் ஷார்ட் எடுக்க ஒரு சான்ஸ் இருக்குது. வராரு இவர் தான் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். என்ன ஓடிடுச்சு, வாங்க குளிங்க, கமான். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி மேலே அடிக்கக்கூடாது தண்ணியை, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். வருது பாருங்கள், இமெயில் வருது. அதுவும் நல்லா குளிக்கும். எக்கு வச்சுருக்குல்ல வயிற்றில், அது குளிக்கும். ஸோ நேற்று நான் குளிப்பாட்டினலாம் ரொம்பலாம் இல்லை, ஜஸ்ட் ஸ்ப்ரே லைட்டாக தண்ணி மேலே போடும், அவ்வளோதான். ஸோ எப்போவுமே இந்த கீழே பார்த்தீங்கன்னா அதை க்ளீன் பண்ணிவிடுவேன். இவர் குளிக்கிறாரு என்னன்னு தெரில, ஆர்வமாக கீழே வந்திருக்கு. இல்லை, அது குளிக்க வரல, வேறு ஏதோ ஒரு ரீசனுக்காக கீழே வந்திருக்கு. ஸோ கீழே அதனுடைய கழிவுலாம் இந்த வலையில் ஒட்டிகிட்ருக்கோம், அதெல்லாம் ரெகுலராக வாஷ் பண்ணிவிடுவேன், ஸ்மெல் வராமல் இருக்கும். அவுட்டோர்ன்றதால ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, இது க்ளீன் பண்ணுறது, இது மெயின்டைன் பண்ணுறதுலாம் ஈஸி தான். ஸ்மெல் வராமல் பார்த்துக்கிட்டாலே போதும், வெளிலேருந்து எந்த ஒரு ப்ரெடேட்டரும் உள்ளே வராமல் இருக்கும். ஸ்மெல் வரக்கூடாது, ஸ்மெல் வரதை மட்டும் அவாய்ட் பண்ணணும். வருது பாருங்கள், பாத் பண்ண வருது பாருங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ணக்கூடாது, அது ஸ்ட்ரெஸ் ஆகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஃபோர்ஸாகவும் அது வரைக்கூடாது, தூரமாக தண்ணி காட்டணும், அதே குளிச்சுட்டு போயிடும். வரல, நேற்று குளிச்சதால் இன்றைக்கி யாரும் இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை போல இருக்குது. எல்லாம் பயந்து போய் மேலே போய் உட்காந்துருக்காங்க. மேலே காட்டுங்கண்ணா, மேலே உட்காந்துருக்கு பாருங்கள், எல்லாத்தையும் காட்டுங்களா.
ஸோ இதெல்லாம் தான் எங்களுடைய பஜ்ஜீஸ். குளிக்குதா? இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை. வெயில் அதிகமாக இருக்குது. ஒரு 1 வீக்காகவே வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் டெய்லி வந்து மேலே இந்த ஷீட்டை மட்டும் லைட்டாக வாஷ் பண்ணி விட்ருவேன், கொஞ்சம் கூலாகும். மேலே இந்த கவரை மட்டும் நல்லா நினச்சிட்டா ஓரளவுக்கு கொஞ்சம் டெம்பரேச்சர் குறையும், கொஞ்சம் ஜில்னஸ் கிடைக்கும் பஜ்ஜி. ஸோ இது வந்து ரெகுலராக டெய்லி பண்ணுறது. ஸோ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே ஜில்லுன்னு ஆகிடும். ஸோ ஓரளவுக்கு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும், சில் கூல்னஸ் கிடச்சிரும். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போதைக்கு யாருக்கும் குளிக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் குளிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எங்களுடைய பீட்டா ஃப்ரைஸினுடைய அப்டேட்ஸ் பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களுடைய பீட்டா ஃப்ரைஸ் கலெக்ஷன்ஸ். பாருங்கள், மொய்னா ஃபீடிங்கிற வீடியோவில் வந்து நான் இந்த பீட்டாஸ் காமிச்சிருப்பேன். அதில் இந்த அளவுக்கு எங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருந்தது, ஆனால் நான் இந்த அளவுக்கு அந்த வீடியோவில் காட்டலை. ஸோ கம்மியாக தான் காட்டியிருப்பேன். ஒரு 36ஓ என்னமோ தான் நான் பீட்டா ஃப்ரைஸ் காட்டியிருப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 பீட்டா ஃப்ரைஸ் இருக்குது. ஏன்னா அவுட்டோரில் ஒரு டேங்க்கில் வந்து பீட்டா ஃப்ரைஸ் தான் நாங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம், ஓரளவு க்ரோத் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பாருங்கள், மோர் தென் ஒரு 70 பீட்டா ஃப்ரைஸ் இருக்கும். உங்களுடைய பீட்டா ஃப்ரைஸ் செட்டப், பாட்டிலிங் செட்டப் பாருங்கள். ஸோ தனித்தனியாக செப்பரேட் பண்ணி ஃபீட் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு க்ரோத் கிடைக்குது. காமனாக ஃபீட் பண்ணும்போது என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஃப்ரைஸ்க்கு வந்து ஃபீடு நல்லா எடுத்து சாப்பிடுது, இன்னொரு ஃப்ரைஸ்க்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் நாங்கள் வந்து செப்பரேட்டாக பாட்டிலிங் பண்ணிவிட்டு தனித்தனியாக இப்போ ஃபீட் பண்ணுறோம். மொய்னா தான் இதுக்கு ஃபீட் பண்ணுறோம். ஸோ இதுதான் எங்களுடைய பீட்டா ஃப்ரைஸ் கலெக்ஷன்ஸ், பாட்டிலிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருப்பேன், கிவ்அவே கான்டெக்ட் நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஸோ அதனுடைய ப்ரொசீஜர் என்னென்னா, நெக்ஸ்ட் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் ஒன்று நாங்கள் கொடுப்போம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணணும். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவுடைய டைமிங் லென்த் என்னவோ அந்த டைம் வரைக்கும் தான் அந்த லிங்க் வந்து எனேபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ 5 மினிட்ஸ் வீடியோனா 5 மினிட்ஸ் மட்டும்தான் அந்த லிங்க்கை நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி அப்ஜெக்டிவ் டைப்பில் ஒரு 3 கொஷின்ஸ் இருக்கும். அந்த 3 கொஷின்ஸ்க்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா அந்த டைம் எங்களுக்கு டிஸ்ப்ளே ஆகும். யார் வந்து ஃபஸ்ட்டு அந்த கொஷின்ஸ்க்குலாம் வந்து ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் கிவ்அவே ப்ரைஸ் கொடுக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ அந்த ஃபார்மில் நீங்கள் என்னென்ன ஃபில் பண்ணணும்னா, உங்கள் நேம், மொபைல் நம்பர், லொக்கேஷன், அதுக்கப்புறம் வந்து 3 கொஷின்ஸ் இருக்கும் அப்ஜெக்டிவ் டைப்பில். அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஸோ இதுக்கு யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரைஸ் காத்துட்ருக்கு. ஸோ மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோவில் கிவ்அவே கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க் யூ ஸோ மச். பாய்.